மரியாதையாக படிக்கணுமா இல்லையா? நாக்கில் சுத்தம் இருக்கணும், சொன்ன வாக்கை காப்பாற்றணும். நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்கிறேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா? இப்போ நான் கவர்னரை என்ன கேட்கணும் நீங்கள் தான் சொல்லுங்கள். இந்த பாரு 4 டிவி வச்சு நிற்கிறான் பாரு என் தாலி இறக்கிறதுக்கு. முதலமைச்சர் சொல்கிறாரு கவர்னரை திட்டக்கூடாது. அந்த மயராண்டி நீ கொடுத்த பேப்பரை ஒழுங்கா படிச்சிருந்தான்னா அவன் காலில் பூ போட்டு கையெடுத்து கூப்பிட்டு அனுப்பிச்சிருப்பேன். தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கு சட்டத்தை எழுதி கொடுத்த எங்க முப்பாட்டன் டாக்டர் அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டேன்னு சொன்னான்னா அவனை செருப்பால் அடிப்பேன்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கா இல்லையா? அரசியலமைப்பு சட்டத்தை சொல்லி தானே பதவி ஏற்றுக்கிட்ட. அதை எழுதி கொடுத்தது எங்க தாத்தா அம்பேத்கர் இல்ல. அவர் பேரை சொல்ல மாட்டேன்னா நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம். பால் உலகத்தில் ஒரே தலைவன் என் தாத்தா டாக்டர் கலைஞர். ஓத்தா நீங்க ஏமாத்துறடா. அவர் கவர்னராக இருந்தாலும் டெல்லியிலேருந்து ஜனாதிபதி அமைச்சவராக இருந்தாலும் பிதிக்கி விட்டு ஓட விட்டார் பத்தியா? எவனையாவது ஓட விட்டுருக்கானா இது மாதிரி இந்தியாவில்? என் மச்சான் அண்ணாமலைன்னு ஒருத்தன் தலைவராக இருக்கான். சோறு அதை பாதிலேயே ராஜினாமா பண்ணிட்டு ஓடி வந்த பொட்டை தமிழ்நாட்டுக்கு நீ தலைவர். நீ யாரை பார்த்துடா பேசுகிற? அடங்கொம்மால ஏண்டா பிரான்ஸில் தயாரித்த வாட்சை இந்தியாவில் கையில் கட்டியிருந்தா அது தேசபக்தியாடா? ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்க மாட்டேனாங்க. அப்போ பண்ணாரு அது மாதிரி. அங்கிருந்த திருடவன் இங்கிருந்தா உத்தமனா, இங்கே வந்தால் இது கங்கை மர்றா திமுக, இதில் குளிச்சுட்டு நிமிந்தா உத்தமன் ஆயிடுவான். அதான் உண்மை. இப்போ அவரை என்ன பண்ணியிருக்கோம்? அவரோட இலாக்கா வாங்கி 2 பேர்கிட்ட கொடுத்துருக்கோம். முந்தா நேற்று லெட்டர் அமிச்சோம் மாற்றி கொடுக்க போகிறோம்னு சொல்லி. இது தப்புன்னு நான் கவர்னர் ஒன்று சொல்லக்கூடாது. சொன்னால் மீசை வச்ச ஆம்பளையாக இருந்தால் அதில் உறுதியாக இருக்கணும். தப்புன்னு இல்லை, நாங்கள் அமிச்சோம் இல்லை, நீ ஏற்றுக்க மாட்டான்னு இல்லை, நீ உங்கள் அம்மாளுக்கு ஒரிஜினலாக பிறந்தவனா அந்த ஸ்டாண்டை கரெக்டாக இருந்திருக்கணும். ஓத்தா இன்றைக்கி மாற்றிட்டியாடா? நாங்கள் அமிச்சதை ஏற்றுக்கினியா இல்லையா? அதை நேற்றே ஏற்றுக்கினீங்கன்னா உன்னை காரி துப்பாமல் இருந்து அப்போ பண்ணார். அது மாதிரி அங்கிருந்த திருடவன் இங்கிருந்தா உத்தமனா, இங்கே வந்தால் இது கங்கை மர்றா திமுக, இதில் குளிச்சுட்டு நிமிந்தா உத்தமன் ஆயிடுவான். அதான் உண்மை. இப்போ அவரை என்ன பண்ணியிருக்கோம்? அவரோட இலாக்கா வாங்கி 2 பேர்கிட்ட கொடுத்துருக்கோம். முந்தா நேற்று லெட்டர் அமிச்சோம் மாற்றி கொடுக்க போகிறோம்னு சொல்லி. இது தப்புன்னு நான் கவர்னர் ஒன்று சொல்லக்கூடாது. சொன்னால் மீசை வச்ச ஆம்பளையாக இருந்தால் அதில் உறுதியாக இருக்கணும். தப்புன்னு இல்லை, நாங்கள் அமிச்சோம் இல்லை, நீ ஏற்றுக்க மாட்டான்னு இல்லை, நீ உங்கள் அம்மாளுக்கு ஒரிஜினலாக பிறந்தவனா அந்த ஸ்டாண்டை கரெக்டாக இருந்திருக்கணும். ஓத்தா இன்றைக்கி மாற்றிட்டியாடா? நாங்கள் அமிச்சதை ஏற்றுக்கினியா இல்லையா? அதை நேற்றே ஏற்றுக்கினீங்கன்னா உன்னை காரி துப்பாமல் இருந்து